ஃபர்ஸ்ட்டு உங்க ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. நான் வந்து மைக்ரோசாஃப்ட் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இன்ஃபினிட்டின்னு டைப் பண்ணிக்கிறேன். அஃபினிட்டி பேஜ் உள்ள போய்க்கிறேன். அஃபினிட்டி பேஜ் ஓப்பன் ஆகும். இங்க 2 ஆப்ஷன் இருக்கும். ஒண்ணு கெட் அஃபினிட்டின்னு டாப்லயே ஒண்ணு இருக்கும். நான் டவுன்லோட் ஃபார் ஃப்ரீ கிளிக் பண்ணி உள்ள போய்க்கிறேன். ஆல்ரெடி நான் என்னோட இமெயில் ஐடிக்கு லாகின் பண்ணியிருக்கேன். ஸோ கன்டின்யூ குடுத்துக்கிறேன். அக்கவுண்ட் இல்லன்னா கிரியேட் நியூ அக்கவுண்ட் குடுங்க. கன்டின்யூ குடுத்து உள்ள போய்க்கிறேன். இங்க மேக் ஓஎஸ், விண்டோஸ்னு இருக்கும். நான் விண்டோஸ் வச்சிருக்கேன். ஸோ விண்டோஸ் கிளிக் பண்ணிக்கிறேன். இங்க இன்டெல் AMD ஆர்ம்னு இருக்கு. நீங்க லேப்டாப்பு, ஐபேட் அது மாரி யூஸ் பண்ணீங்கன்னா ஆர்ம் கிளிக் பண்ணிக்கங்க. நான் விண்டோஸ் டெஸ்க்டாப் யூஸ் பண்றேன். ஸோ விண்டோஸ் இன்டெல் AMD குடுத்துக்கிறேன். சேவ் குடுத்துக்கிறேன். அஃபினிட்டி இன்ஸ்டால் பண்றேன். அஃபினிட்டி கிளிக் ஓப்பன் பண்றேன்.